ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு நம்ம ஒரு கஷாயம் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வெத்தலை, மிளகு, பூண்டு, இஞ்சி, 1/2 லிட்டர் தண்ணி. இப்போ அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே 1/2 லிட்டர் தண்ணியை இதில் ஆட் பண்ணி வரணும். ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி சின்ன சின்ன தூளாக வச்சு போட்டுடணும். அடுத்து பூண்டு, அடுத்து ஒரு 25 மிளகு, வெத்தலையை பொடி பொடியாக நறுக்கி இதில் போட்டுடணும். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். இதை அப்படியே போட்டு நம்ம அடுப்பில் வச்சிடணும். 1/2 லிட்டர் தண்ணி 250 மில்லி அளவுக்கு மாறுற அளவுக்கு நல்லா பாயில் பண்ணிடணும். இந்த வடிகட்டி வாரத்தில் ஒரு 3 நாள் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குடித்தோம்னா நமக்கு இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும். நம்மக்கிட்ட எந்த நோயும் நெருங்காது. இப்போ பற்ற வச்சு இப்போ நம்ம பாயில் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இதை நம்ம குடிக்கும்போது நம்மள்கிட்ட இருக்க இந்த மிளகு வெத்தலையெல்லாம் சேர்க்கும் போது சளி இருந்தாலும் நம்மள்கிட்ட இருக்கிற சளியெல்லாம் அருந்து ஓடிடும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான கஷாயம். இதை நாங்கள் குடிச்சு பார்த்து அதனுடைய ரிசல்ட் எங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி நீங்களும் குடிச்சு பாருங்கள். அதனுடைய ரிசல்ட்டை பார்த்துட்டு எங்களுடைய யூடியூப் சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். 1/2 லிட்டர் தண்ணி வச்சுருந்தோம். இப்போ 250 மில்லியாக மாறிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கணும். இப்போ ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. ஃபில்ட்ரு பண்ணதும் இது மாதிரி தான் இருக்கும். நம்ம எப்படி சொல்கிறது, சுக்கு மல்லி, வரட்டிலாம் குடிக்கிறோம்ல, அந்த கலரில் தான் இருக்கும். இதை குடிச்சு பாருங்கள். வாரத்தில் 3 நாளைக்கு குடிச்சு பார்த்தீங்கன்னா இதோட எஃபெக்ட் நல்லாயிருக்கும். தேங்க்யூ வியூவர்ஸ்.